சேனலுக்கு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பனிக்காலத்தில் மக்களிடத்தில் அதிகமாக சளி, இருமல் இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு நிவாரணம் வேணும். தேன் ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேனில் ஒரு ஸ்பூன் தேன் போட்டு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சாதாரணமாக தான் பொடியாக இருக்குது. இது நல்லா பொடி பண்ணி இதுலேருந்து ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் கலந்துக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ண இதை பெரியவங்க முதல் சின்னவங்க வரை, சிறியவர்கள் வரை இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே போதும். பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சின்ன குழந்தைகள் ஒரு 5 வயசு 10 வயசு குழந்தைகள் இந்த மாதிரி இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இருமல் சளி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இது உடனே நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து நீங்கள் குடித்தாதான் உங்களுக்கு இதோடைய மருத்துவ குணம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் தரும். இந்த தேன் உங்களுக்கு தொண்டையில் பட்டவுடனே தொண்டையில் இருக்கிற அந்த கரகரப்பு தன்மை, சளி இதை எல்லாமே உங்களை எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுத்துரும்.